ஹலோன்னு எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. ஸோ வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. நான் வீடியோ போட்டிருக்கப்ப பஜாஜ் வீடியோ க்ளோஸ்னு சொல்லி போட்டிருந்தேன். நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, என்ன ப்ரோ பஜாஜ் க்ளோஸானு. நான் ஏன் போட்டிருந்தேன்னா அப்போ தான் யாருமே ஆக்டிவிட்டி பை பண்ண மாட்டாங்கன்னு. ஸோ பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி வந்து 7 நாளில் 1000 ரூபா போட்டிங்கன்னா 7 நாளில் உங்களுக்கு 4200 போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கான். அப்படி 4200 7 நாளில் போட்டுருவோம் அப்படின்னா ஆப் பயங்கரமாக ரன் ஆகுதுன்னு அர்த்தம். நிறைய பேர் ஆசைப்பட்டு கூட இப்போ கூட இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம். என்னோட குரூப்பில் என் டீமில் இருக்க நிறையா பேர் கேட்டது என்னன்னா, ப்ரோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா போட்டிங்களா, ஏன் போட வேணாம்னு சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் நான் அப்பயே சொல்லியிருந்தேன் ஆப் க்ளோஸ் ஆக போகுதுன்னு சொன்னால் அந்த பயத்தில் யாருமே போட மாட்டான்ற ஒரு ரீசனுக்காக தான் நான் போட்டிருந்தேன். ஆப் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜனவரி எண்டு வரையுமே ரன் ஆக வாய்ப்புகள் பல உண்டு. அதுக்கு மேலே ஆப் ரன் ஆகாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மை ஆர்டர் போகிறேன்னா நான் என்னோட கருத்தை மட்டும் தான் சொல்கிறேன், நான் யாரையும் சொல்லிப்பேன். நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு டெய்லி இன்கம் இல்லை 150 ரூபா வந்துச்சுல, அதை நான் எடுத்துட்டேன். எப்போ போட்டேன்னா 3ஆம் தேதி போட்டேன். 8ஆம் தேதியோட எனக்கு வந்துருச்சு. எனக்கு ஒரு 200 ப்ராஃபிட், அவ்வளோதான். இந்த 3000 ரூபா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதிலே தெரியும் உங்களுக்கு, மந்த்லி பிளானில் 3307 ரூபா இருக்குது. எனக்கு வந்து 5000 ரூபா வரும். 18 நாள் ஒர்க்கிங் டேஸு. இதை நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு 18ஆம் தேதி வரையும் முடிஞ்சிருக்கு. இன்னொரு 5 நாள் போச்சு அப்படின்னா நான் போட்ட காசை நான் எடுத்துருவேன். எனக்கு லாபம் தான். இந்த மாதம் முடிகிறக்குள்ளே வந்துச்சுனாலே லாபம் தான். ஸோ என்னை மாதிரி நிறையா பேர் இருப்பீங்க. சில பேர் ஆப் லான்ச் ஆன உடனே நீங்கள் அமௌண்ட் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இந்த மாதம் முடியும் போதோ இல்லை ஜனவரி பிப்ரவரி 1, 2 கூட உங்களுக்கு இன்கம் செக் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிருக்கும். அந்த 3000 ரூபா பிளானில் 300 5000 வந்திருக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் அதுவே போதும். இப்போ நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்பில் இன்கம் வந்திருக்கல, ஸோ நம்ம இந்த பிளானை போடுவோம் தான் ஆசைப்படுவாங்க. நான் பஜாஜ் ஆப்பை பற்றி சொல்கிற ஒரே ரீசன் என்னென்னா, இத்தனை நாள் அவன் போட்டது 15 நாள் பிளானு, 19 நாள் பிளான், எல்லாமே அந்த ஒரு மாதம் ஆப் க்ளோஸ் ஆகிற வரைக்கும் தான் அந்த ஒரு பிளானே வந்துச்சு. எதுவுமே 5 நாள் பிளானோ 2 நாள் பிளானோ 1 நாள் பிளானோ இந்த மாதிரி 1 வார பிளானோ போடலை. இந்த ஆப் லாகின் பண்ண உடனே இந்த 1 வார பிளான்லாம் போட்டதுனால நான் தாராளமாக இன்கம் பண்ணுன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இதை போட்டனால நான் சொல்கிறேன், எனக்கு 100% இருக்கிறது ஆப் க்ளோஸ் ஆகிருந்தான் சொல்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட விருப்பம். வீடியோ பிடிச்சா லைக்